Hello guys, welcome to my channel. ஃபைனலாக PS5 வாங்கியாச்சு. இப்போ அந்த PS5 தான் அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா பெரிய அட்டை முடியில் வச்சு பேக்கிங் பண்ணிருக்கானுங்க. அப்பா எவ்வளோ பெரிய பாக்ஸ் அப்பா. ஓகே, ஃபைனலாக நமக்கு PS5 வந்துருச்சே. இனிமேல் கன்சோல் கேம்ஸ்லாம் போட்டு தாக்க வேண்டியதான். இத்தனை ஸ்டிக்கர் வேறு ஊற்றிருக்கானுங்க. ஸோ இதுதான் வந்து அன்ஓப்பன்டு பாக்ஸ் இருக்கிற ப்ரூஃப். ஓப்பன் பண்ணாத பாக்ஸுன்னு. ஓகே, ஃபைனலி மூணாவது பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே மேலே ஒரு சின்னதாக ஒரு அட்டைப்பொட்டி வச்சுருக்கானுங்க. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஓகே, இந்த PS5 ஃபஸ்ட்டு வெளியே தூக்குவோம். ஓகே, இது மேலே வச்சு ஃபஸ்ட்டு இது மேலே கவரை பிரிப்போம். அப்பப்போ கேமரா வேறு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கும், இல்லைனா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகும். ஓகே, PS5 இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. நல்லா தெரியுதா கேமராவில்? கரெக்டாக தெரியுதா? சிம்பிள் தெரியுதா? இதுதான் PS5. இதில் 2 USB போர்ட்டு, ஒரு லேண்ட் போர்ட்டு, ஒரு HDMI, ஒரு பவர் கார்டு போர்ட்டு கொடுத்துருக்கானுங்க. பேக் சைடில் என்ன கொடுத்துருக்காங்க? இதில் வந்து ஒரு USB போர்ட்டு, அப்புறம் சார்ஜிங் போர்ட் மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே, இந்த குட்டி பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவங்களோட புக்கு, மேனுவலு இதெல்லாம் என்னைக்கு படிச்சிருக்கோம். தூக்கி ஓரமாக வை, இதையும் தூக்கி ஓரமாக போடு. ஓகே, இதில் என்ன இருக்குது? ஏதோ பிளேட்டு மாதிரி ஏதோ கொடுத்துருக்கானுங்க, CD பிளேட்டு மாதிரி இருக்குது. ஓ, இதாக PS நிற்க வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு. அவங்களே சின்னதாக ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிற்க வச்சுக்கலாம். அப்புறம் எதுனா ஒரு HDMI கேபிள், இது ஜாய்ஸ்டிக்கு. ஓகே, இது வந்து பவர் கார்டு PSல சொல்லி எடுத்துக்கு. இது ஒரே ஒரு கண்ட்ரோலர். ஒரு கண்ட்ரோலர் தான் கொடுக்குறாங்க, 2 கொடுத்தா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, நல்லாயிருக்கு கண்ட்ரோலரு. அதுக்கப்புறம் கண்ட்ரோலருக்கு சார்ஜர் கேபிள் C டைப்பு. வேறு என்ன, வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். ஸோ ஃபைனலி எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சா? ஸோ இதான் என்னோடய PS5. இனிமேல் கன்சோல் கேம்ஸ் ஸ்ட்ரீம் செய்யப்படும். எல்லோரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.